அன்னைக்கு ஒரு நாள் சேலம் வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். சேலம் போயிட்டு ஏற்காடு போகலைன்னு எப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக ஏற்காடுக்கு வண்டியை விட்டுட்டோம். அங்கே போய் எங்கே போகலான்னு பேசிட்டு இருக்கும்போது, வா உனக்கு ஒரு சூப்பரான வியூ காட்டுறேன்னு சொல்லி ஹோட்டல் கிராண்ட் பேலஸ்க்கு என் ஃப்ரெண்டு அங்கே கூப்பிட்டு போயிட்டான். அங்கே போய் பார்த்தா ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் ஒரு சூப்பரான வியூ பார்த்துட்டு இருந்தோம். உண்மையை சொல்லணும்னா அந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக செம்ம காமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆச்சு. சரி அந்த வியூ பார்த்த நேரம் என்னமோ தெரியல, லைட்டாக பசி எடுத்துருச்சுன்னு சொல்லி பக்கத்துலேயே இருந்த ஆட்டிடியூட் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மெனு பார்த்துட்டு என்ன ஆர்டர் பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம். என் ஃப்ரெண்டு இங்கே வந்து காஜூன் ரப்டு சிக்கன் வித் பைனாப்பிள் ரொம்பவே சூப்பராகுன்னு சொல்லி சொன்னார். சரி அது ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்தா அந்த சிக்கனோட பைனாப்பிள் சாப்பிடும்போது உண்மையுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு ஃபிஷ் ஃபிங்கர் ஆர்டர் பண்ணோம். அது நல்லா க்ரன்ச்சியாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த ஹோட்டலோட சிக்னேச்சர் டிஷ்ஷான தின்கர்ச்சி பீஸா ஆர்டர் பண்ணோம். அது உண்மையுமே அல்டிமேட்டுன்னு தான் சொல்லணும். அப்புறம் டெசர்ட் சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.